வணக்கம், உங்கள் மீனவன். யாரும் மீன் பிடிக்கிறத வீடியோவை போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அந்த மீன் எப்படி கடல்லேருந்து பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத வீடியோவை காமிக்கிறேன் பாருங்கள். பசங்க அகத்தில் வந்துக்கிட்டு இருந்துச்சு, அதோட சரி. அந்த மீன் போயிட்டாண்டு. உச்சி வெயில் மண்டையை புழைக்கிறது. காத்திருந்தாலும் ஒன்றும் தெரியாது. போட்டு அப்படியே அப்படியே அந்த காத்தையும் போயிடுச்சு. அந்த அகட்டு கேளுங்க.
நூல் மாதிரி ஒரு செய்தி நாங்கள் கடல் மேலே மீனை பிடிச்சி எங்கள் மீனை வந்து மீன் நாங்கள் மீன் ஏலக்கடையில் போட போகிறோம். மீன் ஏலம் விடுற இடத்துல அதுதான் இந்த வீடியோ பாருங்கள். எங்கள் ஊரில் ஏலம் போடுறாங்க, அதில் இந்த மீனை போட போகிறோம் பாருங்கள். பாருங்கள், எங்கள் ஊரில் இப்போ தான் புதுசாக ஏலக்கடை தொடங்கியிருக்காங்க. இன்றைக்கி தான் இந்த ஏலக்கடை ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஏலக்கடை ஆரம்பித்து இன்றைக்கி நாள் மீன் ஏலக்கடையில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு அதை வீடியோவை காமிக்கிறேன். இந்த ஊர் வந்து மூக்கையூர், ராமநாதபுரம் மாவட்டம் மூக்கையூர், சாயலுடி அருகே. ராமநாதபுரம் மாவட்டம் டோட்டல் பக்கத்தில் எல்லா இடத்துலையுமே விசைப்படகு ஸ்டேக் விழுந்தனால நாட்டுப்படகு மீன் எங்கள் ஊரில் விலை கொஞ்சம் வந்திருக்கனால ஏலம் விட்ருக்காங்க. இதுக்கு முன்னே வந்துட்டு எங்கள் ஊர் உள்ளூர் வியாபாரி 2-3 பேர் தான் எடுத்துக்கிட்டாங்க. அதனால் எங்கள் மீனுக்கு அவ்வளோவா விலை கிடைக்கவே இல்லை. இப்போ வெளியூர்லேருந்து ஒரு சில வியாபாரிகள் வந்தனால ஏலம் விட்ருக்காங்க மீனை. இன்னும் நிறைய பேர் வந்தாங்கன்னா இன்னும் எங்கள் மீன்களுக்கு நல்லா விலை கிடைக்கும். ஏன்னா மீனுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் எல்லாருக்குமே மீன் கிடைக்கிறது. இந்த மூக்கையூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மீன் கிடைக்கும். எல்லாருமே இங்கே வாங்க, எங்கள் ஊர் ஏலத்தில் கண்டிப்பாக மீன் எடுக்கலாம். உங்களுக்கு நினச்ச வகை எல்லா வகை மீனுமே கிடைக்கும். பாருங்கள், வந்து எடுத்துகிட்டு போங்க. மூக்கையூர், ராமநாதபுரம் மாவட்டம் மூக்கையூர், நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. ராமநாதபுரம் மாவட்டம் மூக்கையூர், சாயல்குடி அருகே. இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கிறலாம் பாருங்கள். இது நாள் வரை நாங்கள் பிடிச்ச மீனுக்கு விலையே வாங்க முடியல. ஏன்னா எங்கள் ஊரில் ஏலம்னு சொல்கிறது ஒன்று இல்லவே இல்லை. இப்போ தான் ஏலம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் எங்களுக்கு மீனவர்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் என்ன, இந்த மீன்களை எடுக்கிறதுக்கு போதிய அளவு வியாபாரிகள் இல்லை. இன்னும் நிறைய பேர் வந்தாங்கன்னா இன்னும் எங்களுக்கு விலை நிறையா கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே மூக்கையூர், ராமநாதபுரம் மாவட்டம் மூக்கையூர், சாயல்குடி அருகே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மீன் எடுக்கலாம். இப்போதைக்கு எல்லாருக்குமே மீன் தேவை அதிகமாக இருக்கும். ஏன்னா விசைப்படகு போகாதனால மீன் வரத்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எங்கள் ஊர் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் மீன் எடுக்கலாம். இது வந்துக்கிட்டு இதனால் எங்களை மாதிரி எத்தனையோ மீனவர்கள், கஷ்டப்படுற மீனவர்களுக்கு கொஞ்சம் விலை கிடைக்கும். இந்த 2 மாதத்துலேயாவது நாங்கள் என்னத்தையாவது எங்களுக்கு கொஞ்சம் விலை கிடைக்கிறதுனால நாங்கள் படுற கஷ்டத்துக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். இதுவரைக்கும் நாங்கள் நினச்ச விலை வாங்கினதே கிடையாது. கண்டிப்பாக எல்லோரும் வருவீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் கண்டிப்பாக வாங்க, நான் எதிர்பார்க்குறேன். இது வந்து வியாபாரிகளுக்காண்டி நான் சொல்கிறேன். அப்புறம் என் வீடியோ பார்க்குற என் ரசிகர்கள் எல்லாருமே மீன் ஏலக்கடை மார்க்கெட்டு எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. உங்கள் ஊரில் உள்ளது, எங்கள் ஊரில் இவ்வளோ நாள் அது கிடைக்காததுனால காமிக்கலை. இப்போ இப்படி தான் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இந்த மீனுக்கு வந்து எங்கள் ஏரியாவில் கும்பலா மீன் சொல்லுவாங்க, மற்ற ஏரியாவில் வந்து ஐயிலைன்னு சொல்லுவாங்க. இந்த மீனை பாருங்கள், இந்த வகை மீன்களும் இங்கே கிடைக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மூக்கையூர் ஏலத்தில் வந்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் கலந்து நீங்கள் மீன் எடுக்கலாம். பார்த்துக்கிறங்க. ஐயில் கும்பலான்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இங்கே பிடிக்கிறது ஒரு நாள் மீன் தான். அன்றைக்கி பிடிக்கிறது மறுநாள் ஏலம். ஐஸ் மீன் அவ்வளோ இருக்காது. இதுக்கு பேர் வந்துக்கிட்டு வெலை மீன். அந்த இன்னொன்று வெள்ளையாக இருக்கிறது அதுக்கு பேர் கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த மீனுமே வந்துக்கிட்டு ரொம்ப இந்த மீன் வகையும் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த மீன்கள் பிடிக்கிற எல்லாருமே மூக்கையூர் வரலாம். இந்த வகை மீன்களும் இருக்குது பாருங்கள். இது மஞ்சக்கிளி, இது கலப்புன்னு சொல்லுவாங்க. இந்த வகைகளும் எடுக்கலாம். இதுவும் வெலை மீன் வகைகள் தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, மீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து கிளி மீன், எக்ஸ்போர்ட் மீன் சொல்லுவாங்க. இந்த வகை மீன்களும் எடுக்கலாம். இது பேர் வந்துக்கிட்டு வெலை மீன், காலை, உருட்டு நகர, பசுந்தி எல்லாமே இருக்குது.
வந்து வாங்கிக்கிடலாம். நன்றி, வணக்கம்.